ஸ்பார்க் வித் பிரம்மஞானி நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். பிள்ளைங்களுக்கு இருமல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும், பெரியவங்களுக்கும் அடிக்கடி இருமல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன சொல்லணும்னா, அவங்களுக்கு புகை, தூசி, ஏசி ஒத்துக்காது. ஏசினா போடலாமா போடக்கூடாதான்னு சொன்னால், ஏசி டைரெக்டாக முகத்தில் அடிக்கக்கூடாது. காரில் போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி. ரெண்டாவது, ஏசி ரூமில் இருமுனா அந்த நோய் கிருமிகள் உள்ளுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். பார்த்தா ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது இருமல் சளி இருந்தால் ஒன்று அவங்க அந்த ஏசி ரூமில் படுத்துக்காமல் வெளியில் படுத்துக்கிட்டாங்கன்னா பெட்டரு. இல்லை அவங்க அந்த ரூமில் தான் படுத்துக்கணும்னா ஏசி போடாமல் ஜன்னலை திறந்து வச்சுட்டு படுத்துக்கிறது பெட்டரு. அதே மாதிரி தூசி, வீட்டில் தூசி அடிக்கிறது, பக்கத்து ரூமில் அடிக்கும்போது இங்கே உட்காந்துருக்குது, அதனால கூட இருமல் வரலாம். ஸோ நம்ம அந்த தூசி அடிக்கும்போது வெளியில் போயிருக்கிறது பெட்டரு. ஸோ புகைன்னா என்ன புகைன்னா, சாம்பிராணி புகை, சமையல் புகை, ஊதுபத்தி புகை. ஊதுபத்தினா சாமி ஊதுபத்தி, கொசு ஊதுபத்தி, எந்த ஊதுபத்தியாக இருந்தாலும் சரி. கேட்பாங்க, என்ன டாக்டர் சாமிலாம் கும்பிடுறீங்க, சாமி ஊதுபத்தி ஏற்றி வைக்கக்கூடாதுங்கிறீங்களே, தப்பு இல்லையாமாங்க. சாமி கும்பிடலாம், விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிடலாம். எந்த சாமியாவது சொல்கிறாங்களா நம்மக்கிட்ட, நீங்கள் ஊதுபத்தி தான் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு? யாரும் சொல்கிறது கிடையாது. ஸோ நம்ம திருப்திக்கு, நம்ம சந்தோஷத்துக்கு அந்த நறுமண புகை நம்மளுக்கு இறைத்தன்மை, இது உணர்வை கொண்டு வருது அப்படிங்கிறதுக்காக அதை ஏற்றி வைக்கிறமே ஒழிய வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இருமல் இருக்கிறவங்களுக்கு, அதாவது குழந்தைங்க இருமுதுங்க அப்படின்னோம்னா, நம்ம டெஃபினட்டாக ஊதுபத்தி, எந்த விதமான ஊதுபத்தி. அதே மாதிரி இந்த டாய்லெட்டு கழுவும் போது அந்த ஆசிட் போட்டு கழுவுறாங்களா, அந்த நெடி குப்புன்னு வந்துச்சுன்னா இருமல் வந்துடும், வீசிங் வந்துடும். ஸோ அதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி இந்த பெர்ஃப்யூம்ஸு, சென்ட் எல்லாம் போடுறாங்கல்ல. ஸோ அந்த இருமல் சளி வர்றவங்களுக்கு, இருமல் வீசிங் வர்றவங்களுக்கு அவங்க பெர்ஃப்யூம்ஸ் போடக்கூடாது. அவங்க இருக்கிற ரூமில் மற்றவங்களும் பெர்ஃப்யூம்ஸ் போடக்கூடாது. ஒரு சில பேருக்கு பெர்ஃப்யூம்ஸ் போட்டுட்டு பக்கத்தில் யாருன்னா வந்தாங்கனாலே வீசிங் வந்துடும். அதை ஒன்றும் பண்ண முடியாது, நீ பெர்ஃப்யூம் போடாத அப்படின்னு அவங்கள சொல்ல முடியாது. பட் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள நீங்கள் போடாதீங்க அப்படின்னா அவங்களே சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதெல்லாம் காமனாக ப்ரிவென்ஷன். அந்த வீசிங்கோ இல்லை இருமல் அதிகமாகவோ வராமல் இருக்கணும்னா இதெல்லாம் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸு. அப்புறம் அந்த இருமல் எதுக்காக வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அது பண்ணுறது அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு. பட் யூஸ்வலாக இருமல் வந்துருச்சுனாலே, தும்மல் ஆரம்பிச்சிருச்சுனாலே ஒரு டவலை கையில் வச்சுக்கிறது பெட்டர். இருமும் பொழுதும் தும்மும் பொழுதும் கை கொண்டு மூடிக்கொண்டோ இல்லை ஒரு துணி கொண்டு மறைத்து கொண்டோ இருமினால் தும்மினால் மற்றவர்களுக்கு நோய் பரவாது. வாழ்க.